நேச்சுரல் சோப் நிஜமாவே நேச்சுரலா? இந்த கேள்விக்கான காரணம் இவர் தான் மிஸ்டர் ஷாதிக் அசீஸ். நிறைய பேருக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஒரு ஃபேமஸ் யூடியூபர் அண்ட் இப்போ பிஸ்னஸும் பண்ணிட்டு வராரு. இவர் ஒரு வீடியோ போட்டிருப்பார், எப்படி கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாக சோப்பை மேக் பண்ணுறதுன்னு. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எந்த கெமிக்கலும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரலாக ஆர்கானிக்காக ஒரு சோப்பை வந்து பண்ணி காமிக்கிறேன். அதில் இவர் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருப்பார். ஃபைனலாக சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு காஸ்டிக் சோடாவை நீங்கள் இதில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சோப் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிடும். கவனித்தீரா இல்லையா? திரும்ப கேளுங்க. ஃபைனலாக சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு காஸ்டிக் சோடாவை நீங்கள் இப்போது எனக்கு வந்த அதே டவுட்டு தான் உங்களுக்கும் வந்திருக்கும். நீங்களும் அப்படி நினச்சிங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினச்சதில் தப்பு இல்லையே. கெமிக்கல் ஃப்ரீ நேச்சுரல் சோப்புன்னு சொல்லிட்டு கடைசியில் சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிற கெமிக்கலை ஆட் பண்ணுறாங்க. இவங்கள மாதிரியே நேக்கட் நேச்சர் பிராண்டும் அவங்களோட சோப் மேக்கிங் ப்ராசஸில் சோடியம் ஹைட்ராக்சைடை ஆட் பண்ணுறாங்க. இதை வச்சு தான் சோப்பே பண்ண முடியும். அவர் சொல்கிற மாதிரி சோடியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணாமல் சோப் மேக் பண்ண முடியாதா? எஸ், முடியாது. சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு ஸ்ட்ராங் பேஸ். அதனால் இந்த கேரட், பீட்ரூட், ஆலோவேரா ஜூஸில் இருக்கிற ஃபேட்ஸ் அண்ட் ஆயில்ஸை இது ஈஸியாக பிரேக் பண்ணி அது கூட ரியாக்ட் ஆகி சோப்பாக மாறும். கூடவே கிளிசரினும் கிடைக்கும். இந்த கிளிசரின் மாய்ஸ்சரை தக்க வச்சுக்கும். அதனால் ஸ்கின் ட்ரைனஸ் இருக்காது. இந்த சோப் மேக்கிங் ப்ராசஸுக்கு பேர் சஃபோனிஃபிகேஷன். இதனால தான் சோப் மேக்கிங் இண்டஸ்ட்ரீஸுக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். சரி, சோடியம் ஹைட்ராக்சைடு ஆட் பண்ணுறாங்க, அப்புறம் எப்படி இந்த சோப்பை கெமிக்கல் ஃப்ரீ நேச்சுரல் சோப்புன்னு சொல்கிறாங்க? தாராளமாக சொல்லலாம். எப்போனா கரெக்டான ப்ரொபோர்ஷனில் சோடியம் ஹைட்ராக்சைடை மிக்ஸ் பண்ணி தேவையான க்யூரிங் டைம் கொடுத்தா ஃபைனலாக வர சோப்பில் சோடியம் ஹைட்ராக்சைடு ட்ரேசஸே இருக்காது. அப்போ கெமிக்கல் ஃப்ரீ நேச்சுரல் சோப்புன்னு சொல்லலாம்.